மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்டைலில் பெப்பர் சிக்கன் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம எல்லாருக்குமே காரசாரமாக சாப்பிடணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். அதுக்காக நம்ம நிறைய செட்டிநாடு ரெஸ்டாரண்ட்லாம் போய் சாப்பிட்ருப்போம். ஸோ அதே மாதிரி ஸ்டைலில் கண்டிப்பாக இந்த பெப்பர் சிக்கன் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுருங்க அண்ட் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். 3 காஞ்ச மிளகா, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இந்த பெப்பர் சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மசாலா மட்டும்தான் ரொம்ப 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 முக்கியம். இந்த மசாலாவை நீங்கள் கரெக்டாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா பெப்பர் சிக்கன் ரொம்பவே சூப்பராக வந்துடும். நான் 3/4 கிலோ சிக்கனுக்கு இன்றைக்கி அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் 1 கிலோ சிக்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையுமே ரொம்ப தீய விட்டுறக்கூடாது. நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை எப்போ நான் சேர்த்துக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். ஸோ நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன் அப்படின்றத உங்களுக்கும் தெரியும். முக்கியமாக இது ஃப்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஸ்பீட் வச்சுட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணீங்க அப்படின்னா சடனாக கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகிடும். இப்போ உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிறது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ இது எல்லாமே நம்ம ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆயில் சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா பட்டை, பிரிஞ்சி எல்லாம், அன்னாச்சி பூ, இது 3 தான் நான் சேர்த்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அந்த ஆயிலே நல்லா சூடாகட்டும். மூணு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கணும். இது கூடவே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டா தான் நான்வெஜ்க்கு அதோட ஃப்ளேவர் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கருவேப்பிலை, இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கிக்கோங்க. இதோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட ஆனியன் லைட்டாக கோல்டன் ப்ரௌனில் ஆக சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. குண்டு மிளகா இருந்தால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு 3 காஞ்ச மிளகா பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பெப்பர் சிக்கன். அந்த காஞ்ச மிளகாவோட அந்த கிரேவியோட சேர்த்து நம்ம சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயமும் காஞ்ச மிளகாவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி. நான் ஏன் காஞ்ச மிளகா லேட்டாக சேர்த்துட்டேன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடியே நம்ம ஆயிலில் சேர்த்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக தீஞ்சிரும். இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் 4 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எங்கள் வீட்டில் பெப்பர் சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ கிரேவி எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்றதுனால தான் நான் வெங்காயம் தக்காளி அடிஷ்னலாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது முழுசாக இருக்கு இல்லையா, இது நல்லா ஸ்மாஷ் ஆகி நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரேவி மாதிரி ஆகிடும். இதில் ஒரு முக்கியமான டிப்ஸே பார்த்தீங்கன்னா அதோட கலர் தான். பெப்பர் சிக்கன் மஞ்சத்தூள் அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதனால் நான் 1/2 டீஸ்பூன் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் சேர்த்தா போதும். மஞ்சத்தூள் அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம சிக்கனில் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது இந்த மாதிரி கிரேவி பதத்துக்கு நம்ம வரணும். அந்த அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஆயிலே வதக்கிக்கோங்க வெங்காயம் தக்காளியை. ஸோ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் பார்த்தீங்கன்னா நான் நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
ஸோ இப்போ நல்லா வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி கூட சிக்கன் வந்து நல்லா வேகணும். இந்த ஆயிலே தண்ணி எதுவுமே வந்து ஆட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் 2லேருந்து 3 டீஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு. சிக்கன் எந்த அளவுக்கு வந்து ஆயிலில் வேகுதோ அந்த அளவுக்கு நம்ம சீக்கிரமாக வந்துட்டு சிக்கன் வெந்துடும். சீக்கிரமாக வந்து நம்ம செஞ்சு இறக்கிடலாம். நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா லேட் ஆகும் சிக்கன் வேகிறதுக்கு. இப்போ சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா வெந்துக்கிட்டே இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா 2லேருந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து நிறையவும் ஊற்றினா வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ கரெக்டான பதத்தில் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ நான் தேவையான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு சேர்த்துக்க போகிறேன். கல்லுப்பு சேர்த்து இந்த சிக்கனை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 5 to 10 மினிட்ஸ் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட கலரே வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ நம்ம அப்போவே வந்து தெரிஞ்சிடும் நம்ம சிக்கன் வந்து வெந்துருச்சு அப்படின்னு. இப்போ கலர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நல்லா வெந்திருக்கும். இதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மசாலாலாம் வந்து ஆட் பண்ண போகிறோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, இப்போ தான் நம்ம வந்து அதை சேர்க்க போகிறோம். இது எல்லாமே சேர்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த சிக்கனில் பிரட்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா லைட்டாக வந்து தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா சேர்த்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுருந்தீங்கன்னா தண்ணி எல்லாமே சுண்டிடும். நான் அவ்வளோ வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணும் போதுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்தளவுக்கு வந்து கிரேவி கிடைக்கல. உங்களுக்கு வேணால் லைட்டாக வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை எனக்கு ஃப்ரையாக தான் வேணும்னா இப்படியே விட்டுருங்க. எனக்கு கிரேவி மாதிரி வேணும்னா ஒரு அரை கிளாஸ் அப்படி இல்லைன்னா 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து பிரட்டி விட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகிக்கும். இப்போ இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வந்து இந்த சிக்கனை வந்து நல்லா வதக்கிக்கணும். நீங்கள் காரம் வந்து உங்களுக்கு பத்தலை, உப்பு பத்தலை அப்படின்னா ஃபைனலாக வந்து உப்பு போட்டுக்கோங்க. காரத்துக்கு வந்து 2லேருந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பெப்பர் தூள் இருக்கு இல்லையா, அதை ஃபைனலாக வந்து நீங்கள் தூவி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா சிக்கனையும் அந்த பெப்பர் தூளையும் பிரட்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு காரம் வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ வந்து டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா இது செய்யறதுக்கே ஒரு 1/2 அன் ஹவர்க்குள்ளே தான் ஆகும். ஃபைனலாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வதக்கி விட்டுட்டு இருந்தோம்னா நம்ம பெப்பர் சிக்கன் வந்து கரெக்டான ஒரு லுக்குக்கு வந்துடும். நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃபைனலாக வந்து இதில் கொத்தமல்லி தூவி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நான் வீட்டில் செஞ்சு கொடுத்தேன். எல்லாருமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு என்னை அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது, ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குது சாப்பிடவே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.